ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் இன்றைக்கி மாம் அப்படிங்கிற ஷார்ட் ஃபிலிம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையோட ஆரம்பத்தில் ஒரு கை குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. அதை அவங்க அம்மா தூக்கி தாலாட்டு பாடி தூங்க வைக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்துல மாம்னு டைட்டில் போடுறாங்க. இப்போ அந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்துருச்சு. அந்த குழந்தைக்கு அவங்க அம்மாவை நடக்க சொல்லி கொடுக்குறாங்க. பக்கத்தில் இருக்கிற மரத்துலேருந்து 2 பேரும் பழம் பறிக்கிறாங்க. 2 பேரும் சந்தோஷமாக விளையாடுறாங்க. இப்படியே சில காலங்கள் போயிடுச்சு. இந்த பொண்ணு பெரிய பொண்ணாக வளர்ந்துட்டா. இப்போ அவள் வீட்டிலேருந்து வெளியே வரா. அவங்க அம்மா அவள் போகிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவள் வெளியே போய் அவள் பாய் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறா. 2 பேரும் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க மேரேஜில் 2 பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க அம்மா கூட சேர்ந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு குழந்தை அழுகிறத காட்டுறாங்க. அது யாருன்னா, இப்போ கல்யாணம் ஆச்சு இல்லையா, அந்த பொண்ணோட குழந்தை. அந்த குழந்தைக்கு அவள் சாப்பாடு விட்டுறா. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தை வளர்கிறத காட்டுறாங்க. குழந்தை வளர வளர 2 பேருக்கும் இடையில உள்ள இடைவெளி அதிகமாகிக்கிட்டே போகிற மாதிரி தெரியுது. இப்போ அந்த பொண்ணு இன்னுமே நல்லா வளர்ந்துட்டா. அந்த பொண்ணுக்கும் இப்போ கல்யாணம் ஆகிடுச்சு. அவள் ஹஸ்பண்டோடு சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அவங்க அம்மா சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹஸ்பண்ட்கிட்ட பேசிக்கிட்டே அவள் வெளியே போயிடுறா. அவள் போகிறதையே அவங்க அம்மா ரொம்ப நேரமாக வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அங்கே ஒரு பஸ் வருது. அந்த பஸ்ஸில் ஏறி அவள் போய்கிட்டு இருக்கா. பஸ்ஸில் போகும்போது ரொம்ப சோகமாக போய்கிட்டு இருக்கா. அந்த பஸ் ஒரு ஊரில் போய் நிற்கிது. அந்த இடத்துல அவளும் இறங்கிடுறா. இறங்கி அவள் தனியாக நடந்து போய்கிட்டு இருக்கா. ரொம்ப சோகமாக நடந்து போய்கிட்டு இருக்கா. அவள் மட்டும் இல்லை, அவளை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே சோகமாக காட்சியளிக்குது. இதுதான் அவள் சின்ன வயசில் அவங்க அம்மா கூட வாழ்ந்த வீடு. அந்த வீட்டு கதவை திறந்து உள்ளே போகிறா. அங்கே ஒரு மரம் இருக்குது. சின்ன வயசில் அவங்க அம்மா அவளுக்கு பழம் பறித்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த மரம் தான் அது. அதுக்கு கீழே ஒரு பெஞ்ச் இருக்குது. அவள் குழந்தையா இருக்கும்போது படுக்க வச்சுருந்தாங்கல்ல, அந்த பெஞ்சு தான் அது. அதில் உட்காந்து ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுறா. இருக்கிற இடத்த பார்க்கும்போதெல்லாம் அவளுக்கு அவங்க அம்மா ஞாபகம் தான் வருது. அவங்க அம்மா கூட அவள் விளையாண்டது, இந்த மரத்தில் பழம் பறித்து சாப்பிட்டது, நடந்து பழகுனது எல்லாமே அவளுக்கு ஞாபகம் வருது. அவங்க அம்மா ஞாபகம் அவளுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ அந்த பெஞ்சில் அவள் இல்லை. அங்கே ஒரு குழந்தை இருக்குது. அது அழுதுகிட்டு இருக்கு. அதை ஒரு கை தூக்குது. அது யாருன்னா, அது அவங்க அம்மா தான். தூக்கிட்டு போய் தாலாட்டு பாடி தூங்க வைக்கிறாங்க. எதனால் இதை காட்டுறாங்கன்னா, அவளுக்கு இப்போ அவங்க அம்மாவை தேடுது. அவங்க அம்மா அவளை அரவணைச்சு தூங்க வைக்கணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. அது ஏன்னா, மனசு சோகமாக இருக்கும்போது நம்ம மனசு அம்மாவை தான் தேடும். அதே தான் அவளுக்கும் இப்போ தோணுது. அதை தான் இந்த கதையில் அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அம்மாவை எவ்வளோ பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் அம்மாவை மிஸ் பண்ணுறீங்க?